ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல் ஷைனி ஸ்டார். ஸோ இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ளட் ப்ரிகாஷன்ஸ் இன் தமிழ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஃப்ளட் ப்ரிகாஷனாக 5 டிப்ஸ் கொடுக்க போகிறேன். ஸோ வாங்க. ஃபர்ஸ்ட் டிப்ஸ், பால், இந்த காய்கறி, இந்த உலர்ந்த பழங்கள், பிஸ்கட்டு, தானியம், இது எல்லாமே நீங்கள் சேஃபாக முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. டிப் 2, செல்ஃபோன் சார்ஜ், டார்ச் லைட், எண்ணெய் விளக்கு, மெழுகுவர்த்தி எல்லாத்துக்குமே ப்ரிப்பேராக வச்சுக்கோங்க. டிப் 3, ஸோ காற்று அடிக்கும் போது அடர்ந்த மரத்துக்கு நடுவில் ட்ராவல் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. 4, வெளியில் போகும்போது இந்த குடை, மலைக்கோட், நீர்ப்புகை பைப்புகள் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. சென்னையில் பருவமழை பாதிப்பு தொடர்பாக இந்த நம்பர், ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.